மறக்க முடியாத நாள். வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து மே 18 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவு தினம். இன்னைக்கு அன்று வந்து 2009 மே 18ஆம் தேதி வந்து நாம் தமிழ் மக்கள் 1,46,679 பேர் கொல்லப்பட்டனர். அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ப்ரே பண்ணிக்கலாம். கூப்பிடும் தூரத்தில் பல உறவுகள் இருந்தும் காப்பாற்ற பல கைகள் நீளவில்லை மக்களே. பச்சிள குழந்தைகளின் அழுகையும் தாய்மார்களின் கண்ணீரும் இந்த மண்ணோட கலந்த அந்த ரத்தமும் இன்று வரை நீதிக்காக காத்திருக்குது மக்களே. பாலமட்ட வாண்டாட்ட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மன்னிக்கவும் மாட்டோம். பாய் மக்களே.